ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கீசர் தான் பார்க்க போகிறோம். அண்டர் 3000 4000 அந்த ரேஞ்சில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாட்டர் கீசர்ன்றது, அதாவது வாட்டர் ஹீட்டர்ன்றது பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்கும். அதாவது மழை காலங்களில். ஸோ மழை காலத்தில் தான் வந்து நம்ம பச்சை தண்ணியில் குளிப்போம், நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகட்டும். ஸோ நிறைய வந்து அந்த டைமில் தான் நிறைய உங்களுக்கு பிரச்சனையும் வரும். ஓகே, ஸோ ஆஃபீஸ் வந்து ஃபாஸ்ட்டாக கிளம்ப முடியாது, எழுந்திருக்கும் போதே வந்து பச்சை தண்ணியான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குளிக்கவும் முடியாது சரியா. ஓகே, இதுமாதிரி நிறைய விஷயம், நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த மழை காலத்தில். ஸோ அந்தமாரி டைமில் நம்மளுக்கு வாட்டர் ஹீட்டர்ன்றது இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ அந்தமாரி வாட்டர் ஹீட்டரை நான் வந்து எப்படி போய் சூஸ் பண்ணி எனக்கான பர்ஃபெக்டான ஒரு வாட்டர் ஹீட்டரை எப்படி நான் சூஸ் பண்ணி வாங்குறதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பெஸ்ட் கீசர், அதே சமயம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கைடும் நான் கொடுக்க போகிறேன். எப்படி வந்து ஒரு வாட்டர் ஹீட்டரை எப்படி சூஸ் பண்ணி வாங்குறது, அதே சமயம் வாட்டர் ஹீட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, ஸோ நிறைய விஷயம் வந்து சொல்லி தர போகிறேன். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்க. பிகாஸ் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரிஞ்சுப்பீங்க நீங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி பாருங்க. ஓகே, சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாட்டர் கீசர் பார்க்கறதுக்கு முன்னாடி பெஸ்ட் கைடு வந்து பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹீட்டர்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த ஹீட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாகவே சொல்கிறேன். ஒரு எலக்ட்ரிசிட்டி, நார்மலான ஒரு எலக்ட்ரிக்கல் எனர்ஜியை ஹீட்டிங் எனர்ஜியாக மாற்றுற ஒரு ப்ராசஸ் நேம் தான் வந்து ஹீட்டர். ஸோ அதாவது கீசர்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, ஸோ இந்த ப்ராசஸ் வந்து நார்மலாக ஒரு எலக்ட்ரோடால் நடக்குது இது. ஸோ காப்பர் காயில் ஆகட்டும், அலுமினியம் காயில் ஆகட்டும், இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து அதிகமாக வந்து மோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நார்மலாக வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக மாற்றி தான் நம்ம வந்து அந்த ராடு வந்து ஹீட் ஆகுது. ஸோ அந்த சமயம் வந்து இந்த ராடை நம்ம வாட்டரில் வைக்கும் போது அந்த வாட்டர் வந்து ஹீட் ஆகுது. இதான் வந்து சிம்பிள் ப்ராசஸ். ஸோ இதில் வந்து எத்தனை டைப் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 டைப் இருக்குது. ஸோ இம்மர்ஷன் ராட் நிறைய பேருக்கு ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கும். இம்மர்ஷன் ராட், ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. பட் கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கும். யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பிகாஸ் இந்த இம்மர்ஷன் ராட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் இல்லாமல் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஞாபகம் இல்லாமல் வந்து வாட்டர் இல்லாமல் அப்படியே நம்ம ஹீட் பண்ணி விட்டுட்டுனா உள்ள இருக்கிற ஃபிலமெண்ட், ஹீட்டிங் ஃபிலமெண்ட் இருக்கும். ஸோ அது அப்படியே மெல்ட் ஆகி எலக்ட்ரிசிட்டி ஃபுல்லாமே வந்து எரிஞ்சிரும். அந்த சுவிட்ச் பாக்ஸ், 5 பின் சாக்கெட் ஆகட்டும், எல்லாமே வந்து பேர்ன் ஆகுறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்ககிட்ட ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் வந்து நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா ஓகே. பட் இல்லாத பட்சத்தில் நிறைய பேர் இப்போ நிறைய ஒரு டேஞ்சரான விஷயம் கூட இதில் நடந்திருக்கு இந்த இம்மர்ஷன் ராட்டில். பட் யூஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ண பட்சத்தில் ஒரு சிம்பிளான ஒரு 400 300 வந்து நல்ல சிம்பிளாகவே கிடைக்குது. யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், போர்ட்டபிளாகவும் இருக்கும் இந்த இம்மர்ஷன் ராட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஹீட் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஹீட்டர் இருக்குது, கீசர் இருக்குது. ஸோ இதை வந்து இன்ஸ்டன்ட் கீசர்னு சொல்லுவாங்க. ஸோ 3 லிட்டருக்கு வந்து கம்மியாகவே இருக்கும். 1 லிட்டர், 2 லிட்டர், 3 லிட்டர். ஸோ வந்து சும்மா சாம்பிள் பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு பேர் 2 பேர் இருக்கீங்கன்னா, வீட்டில் இருக்கீங்கன்னா 2 பேர் 3 பேர் இருக்கீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ஹீட் ஆகிடும். ஒரு 1 மினிட்லேருந்து ஒரு 3 மினிட்குள்ளே வந்து இந்த இன்ஸ்டன்ட் ஹீட்டர் ஹீட் ஆகிடும். ஓகே, ஸோ ஒரு சின்ன ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கும். உள்ளே வந்து டேரெக்டாக நீங்கள் வாட்டர் டேங்கில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து ஹீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு டேரெக்டாக வந்து வாட்டர் வந்து அப்படியே ஹீட் ஆக வரும். ஒரு நல்ல லாங் லைஃப் வரும். பட் பவர் கன்சப்ஷன், எஃபிஷியன்சியில் கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்டோரேஜ் ஹீட்டருக்கு வந்து கம்பேர் பண்ணும்போது எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மி தான். பட் இன்ஸ்டண்ட்டாக நடக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது முன்னாடி சொன்னது தான் அது ஸ்டோரேஜ் ஹீட்டர். இந்த ஸ்டோரேஜ் கீசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் ஆகட்டும், 25 லிட்டர் ஆகட்டும், 50 லிட்டர் ஆகட்டும், நிறைய லிட்டர்ஸில் இருக்குது. பட் உங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் 4 பேர் இருக்கீங்கன்னா 15 லிட்டரே போதுமானது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தான் அதை பற்றி தான் லிஸ்ட் பண்ண போகிறோம். 3 லிட்டர், 6 லிட்டர், 15 லிட்டர் அதை பற்றி தான் லிஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நம்ம வந்து ஹீட்டர் வாங்கும்போது அதோட பவர் கன்சப்ஷன் தான் பார்க்கணும். ஓகே, ஸோ பவர் வந்து எவ்வளோ வந்து ஒரு 1 ஹவருக்கு வந்து எவ்வளோ பவர் கன்சப்ஷன் ஆகுதுன்னு பார்க்கணும். இதை வந்து கிலோ வாட்ஸ் பர் ஹவர்னு சொல்லுவோம். ஸோ ஒரு யூனிட்டை வந்து மெஷர் பண்ணுறது, யூனிட் கரண்ட் சொல்லுவோம்ல, நம்ம அதை வந்து மெஷர் பண்ணுறது வந்து ஒரு கிலோ வாட்ஸ் பர் ஹவரில் தான் வந்து மெஷர் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ வாட்ஸ்லேருந்து ஒரு 3 கிலோ வாட்ஸ்லேருந்து 4.5 கிலோ வாட்ஸ் வரைக்கும் வந்து இருக்கிற ஒரு ஹீட்டர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து ஹீட் ஆகும். அதே சமயம் ஸ்டோரேஜ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் ஓகே மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து கம்மியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வாட்டர் ஹீட்டர்லாம் வாங்க போகிறீங்க, ஒரு ஏசி வாங்க போகிறீங்கன்னா இந்த கரண்ட் பில்லாக அதிகமாகிடுமேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, அதிகமாக ஆகிடும். ஓகே, ஸோ பவர் கன்சப்ஷன் அதிகமாகவே இருக்கும் இந்த ஏசிலாம் யூஸ் பண்ணும்போதும் சரி, ஹீட்டர் யூஸ் பண்ணும்போதும் சரி. ஸோ நம்ம சம்மர்லேயும் சரி, மழை காலத்துலேயும் சரி, கரண்ட் பில்ன்றது நம்ம ஈக்குவலாக வந்து கட்டுற மாதிரி தான் வந்து பிராண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து 3 கிலோ வாட்ஸ்லேருந்து 4.5 கிலோ வாட்ஸ் இருக்குள்ள நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. உங்கள் இபி லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து இருக்குது. நியூட்ரல் வந்து பீக் லைனில் இருக்கக்கூடாது, ரொம்ப பீக்காக இருக்கக்கூடாது நியூட்ரல் லைனு. அதே சமயம் எர்த்திங்லாம் வந்து ப்ராப்பராக கொடுத்துருக்கணும். ஒரு ஹீட்டர் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி ஒரு ஹெவி லோடு வந்து உங்கள் வீட்டில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா எர்த்திங்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கணும். பிகாஸ் இந்த ஹீட்டிங் எலமெண்ட்லாம் அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா எர்த்திங் ப்ராப்பராக கொடுத்துருக்கணும். ஸோ பிற்காலத்தில் நிறைய பிரச்சனையும் வரும். ஸோ டேரெக்டாக சொல்ல விரும்பல, பிரச்சனை நிறைய வரும். ஓகே, எர்த்திங்லாம் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சமைக்கும் போதும் சரி, அந்த கிச்சனில் சரி, நிறையா வந்து எர்த்திங் தொட்டா ஷாக்கட் மாதிரி இருந்துச்சுன்னா எர்த்திங் ப்ராப்பராக கொடுங்க. சிபி லைன்லேருந்து கூப்பிட்டு அவங்க வந்து காமிங்க. பிகாஸ் இந்த மழை காலத்தில் வந்து அதிகமாக எர்த்திங் ப்ராப்ளமே அதிகமாக வரும்.
ஓகே, இந்த 3 கிலோவாட் வாட்டர் கீசருக்கும் 4.5 கிலோவாட்ஸ் வாட்டர் கீசருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த 3 கிலோவாட் வாங்கினீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே ஆகும் ஹீட் ஆகிறது, வாட்டர் வந்து ஹீட் ஆகிறதுக்கு. பட் இன்ஸ்டன்ட்டாக ஆகிடும். ஒரு 7 மினிட்லேருந்து ஒரு 5 மினிட்லேருந்து 7 மினிட்குள்ளே வந்து ஹீட் ஆகிடும். பட் இந்த 4.5 கிலோவாட்ஸ்ன்றது ஒரு மணி நேரத்துக்கு ஓடிச்சுன்னா 4.5 யூனிட் அப்படியே காலி ஆகிடும். கரண்ட் பில் 4.5 யூனிட் வரும் 1 ஹவர் ஓடிச்சுன்னா. பட் 3 மினிட்ஸில் ஹீட் ஆகிடும். ஸோ அவ்வளோலாம் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் 3 மினிட்ஸில் வந்து ரொம்ப அதிகமாக பவர் கன்சப்ஷன் ஆகாது. 60 மினிட்ஸ் ஓடினா மட்டும்தான் வந்து 1 யூனிட் ஒரு 3.4.5 யூனிட் வரும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து 3 மினிட்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கரண்ட் பில்லாம் அந்த அளவுக்குலாம் வராது. இன்ஸ்டண்ட்டாக ஹீட் ஆகிடும் 4.5 கிலோவாட்ஸ். ஸோ நான் வந்து ஹெவி லோடு யூஸ் பண்ணுறீங்க, வீட்டில் நார்மலாக இருக்கீங்கன்னா 3 கிலோவாட்ஸ்லேருந்து 4.5 கிலோவாட்ஸ்ன்றது நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வாங்க போகிற ஹீட்டரில் ஸ்டோரேஜ் டேங்க்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து 15 லிட்டரோ 6 லிட்டரோ இல்லை 25 லிட்டரோ 50 லிட்டரோ ஏதோ. ஓகே, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கணும். ஒரு நல்ல சாலிடான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கணும். ஸோ அவுட்டர் மெட்டீரியல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஏபிஎஸ் மெட்டீரியல் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏபிஎஸ் மெட்டீரியல் இருந்தாலே போதும். பட் உள்ளே இருக்கிற இன்னர் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எஸ்எஸ்ல இருக்கணும். இது வந்து நீங்கள் பார்த்து நல்லா வாங்கிக்கோங்க. ஒரு வேரண்டின்றது கண்டிப்பாக நல்லா வேரண்டி கொடுக்கணும். ஓகே, ஸோ சர்வீஸ் பண்ணுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ சர்வீஸ் பண்ணுற ஒரு பிராண்டாக இருக்கணும். நல்லா வந்து உடனே சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 6 லிட்டர் 15 லிட்டர் 10 லிட்டர்லாம் வந்து ஈஸியாக சர்வீஸ் பண்ணுறதுக்கு எல்லா இடத்துலையும் வந்து ஈஸியாக சர்வீஸ் பண்ணுவாங்க. நிறைய பிராண்ட்ஸும் இருக்குது. ஓகே, ஸோ அதெல்லாம் லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ நார்மலாக இம்மர்ஷன் ராட் யூஸ் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹீட் பண்ணும்போது அதில் வந்து உப்பு படிஞ்ச மாதிரி ஆகிடும். நீங்களே வந்து பார்ப்பீங்க. பட் இன்ஸ்டண்ட்டாக நம்ம புதுசாக வாங்கும்போது இருக்கிற ஹீட்டிங் எஃபிஷியன்சியோட போக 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 வந்து இந்த இம்மர்ஷன் ராடு எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக தான் தரும். ஸோ அதே சமயம் தான் வந்து அதே மாதிரி தான் இருக்க போது. இந்த சேம் இம்மர்ஷன் ராடை தான் வந்து அப்படியே ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் உள்ளே வச்சுருப்பாங்க. வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்டோரேஜ் நார்மல் வாட்டர் ஹீட்டருக்கும் இம்மர்ஷன் ராடுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஸோ இதில் வந்து ஒரு தெர்மோஸ்டாட் வச்சுருப்பாங்க. அதில் நம்ம வந்து டெம்பரேச்சர் அனலைஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஹீட்டிங் டெம்பரேச்சர் வந்து கொடுத்துக்க முடியும் தெர்மோஸ்டாட்டில். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நியான் இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த கேஸ் பல்ப் இருக்குல்ல, நியான் கேஸ் பல்ப். ஸோ அதில் இண்டிகேட்டர் லேம்ப் கொடுத்துருப்பாங்க, ரெட்டில் க்ரீனில் எரியும். ஓகே, ஸோ அதுதான் வந்து நான் டெக்னிக்கல் டேர்மில் சொல்லிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற சுவிட்ச் வந்து நார்மல் சுவிட்செல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஹீட்டருக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 15 ஆம்ஸ்லேருந்து ஒரு 20 ஆம்ஸ்க்குள்ளே வந்து ஸ்டேபிள் ஆகிற மாதிரி வந்து ஒரு சுவிட்ச் வந்து யூஸ் பண்ணணும். 3 பின் சாக்கெட் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ ஹெவி லோடு 3 பின் சாக்கெட் தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஷார்ட் சர்க்யூட் ஹீட்டிங் இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. ஸோ நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கலாம், சேஃபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் ஆகட்டும், ஒரு ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் ஆகட்டும் இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் உங்கள் வீட்டிலேருந்து எல்லா ப்ரொடெக்ஷனும் சேஃபாக இருக்குது. நீங்கள் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஸோ 8 இயர்ஸ்ன்றது என்னோட ரெக்கமெண்டேஷன். 8 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஒரு வாட்டர் ஹீட்டர்ன்றது கண்டிப்பாக வரும். பட் ஒரு 2 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து உள்ள ஆனோட் ராட் இருக்கும். ஓகே, ஸோ ஆனோட் ரோட் காயில் இருக்கும். அந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து நான் இம்மர்ஷன் ராட் சொன்னல, ஸோ அந்த மாதிரி உப்பு அந்த மாதிரி மெக்னீஷியம்லாம் நிறைய படிஞ்சிடும். அதோட எஃபிஷியன்சின்றது கொஞ்சம் கம்மியாகிடும். 2 இயர்ஸ் ஒன்ஸ் நீங்கள் அதை மாற்றினீங்கன்னா 300-200 தான் வரும். அதை நீங்கள் மாற்றினீங்கன்னா ஓகே நல்ல எஃபிஷியன்சின்றது வரும். ஈஸியாக உங்கள் ஸ்டோரேஜ் டேங்க் வந்து வீணாகாமல் வந்து அந்த ஹீட்டர் வந்து வீணாகாமல் இருக்கும். ஓகே, ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் தான் பார்க்க போகிறோம். ஸ்ப்ளெண்டோரான்ற மாடல் தான் பார்க்க போகிறோம். 3 லிட்டர் இது. ஓகே, ஸோ 3 லிட்டரில் வந்து கெப்பாசிட்டி உள்ள ஒரு வாட்டர் ஹீட்டர் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து ஹீட் ஆகிடும். வாட்டர் வந்து உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து ஹீட் ஆகிற ஒரு வாட்டர் கீசர் தான் இது. ஓகே, ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சூட்டபிளானதான் இது. ஏபிஎஸ் மெட்டீரியல் ஒரு நல்ல ஒரு சாலிட் பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். அதே சமயம் வந்து காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஸோ அலுமினியம் தான் வந்து லைஃப் அந்த அளவுக்கு இருக்காது. ஹீட்டிங் வந்து கேப்பபிலிட்டி அதிகமாக இருக்கும். பட் காப்பர்ன்றது லாங் லைஃப்ன்றது காப்பர் நல்லா கொடுப்பாங்க. ஸோ காப்பர் ஹீட்டிங் எலமெண்ட் வந்து நல்லாவே இருக்கும். 6 பார் ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 6 பார் ப்ரெஷர் போதுமானது. மேக்ஸிமம் வந்து ஒரு 6.5 ப்ரெஷரே வந்து போதுமானது வாட்டர் கீசர் நீங்கள் யூஸ் பண்ணுறது பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ரோ இது என்ன ப்ரோன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஒரு 20-25 மாடி 30 மாடி அப்பார்ட்மெண்ட் மேலே இருக்கீங்கன்னா, 25 மாடி 30 மாடிக்கு மேலே இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து 8 பார் ப்ரெஷர் வந்து ஹீட்டர் போட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா சூட்டபுளாக இருக்கும். பட் அதுக்கு கீழெல்லாம் இருக்கீங்கன்னா ஒரு நார்மல் கிரவுண்ட் ஃப்ளோரோ இல்லை ஒரு 10வது மாடியோ 15 மாடியோ இருந்தீங்கன்னா 6.5 ப்ரெஷர் 6 பார் ப்ரெஷரே போதுமானது. ஸோ இதில் வந்து ஓவராலாக வந்து இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஆகட்டும், ஐஎஸ்ஓ அப்ரூவ் பண்ண ஆகட்டும், அதே சமயம் வந்து மல்டிபிள் சேஃப்டி சிஸ்டமும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பஜாஜில் நான் வந்து சூஸ் பண்ணுறது இது கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் சேலில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க வேண்டியது ரேக் ஹோல்டர் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரேக் ஹோல்டர்லேயே வந்து ப்ரைஸ் வந்து அதே சமயம் தான் இருக்க போது. அதே 3 லிட்டர் 3 கிலோவாட்ஸ் தான் இருக்க போது. 1 மணி நேரத்துக்கு 3 யூனிட் வந்து கரண்ட் செலவு பண்ணுற ஒரு வாட்டர் ஹீட்டர் தான் அது. 1 மணி நேரத்துக்கு கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் 3 கிலோவாட்டு 3 யூனிட். ஓகே, ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ 3 கிலோவாட் தான் இருக்குது, 4.5 கிலோவாட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனே நான் ஒரு வீட்டில் ஒரு 3-4 பேர் இருக்கும், ஸோ பேச்சுலரும் வந்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்டில் நாங்கள் தங்கியிருக்கோம், உடனே எங்களுக்கு ஹீட் ஆகணும், ஒரு 3 மினிட்ஸுக்குள்ளே வந்து ஹீட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா 4.5 கிலோவாட்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஈஸியாகவும் இருக்கும். ஸோ ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துலேயே வந்து ஹீட் ஆகிடும், குயிக்காக வந்து ஹீட் ஆகும் வாட்டர் வந்து. ஓகே, ஸோ ஆனால் 3 லிட்டர் தான் அது, நீங்கள் வந்து அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் வாட்டரை. ஸோ இந்த ப்ராடக்ட்டில் 2 இயர்ஸ்க்கான காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி இருக்குது, ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கும் வந்து 2 இயர்ஸ்க்கான காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி இருக்குது. இன்னர் டேங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டேங்குக்கு 5 இயர்ஸ்க்கான காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் ரேக் ஹோல்டில். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா V-Guardல விக்டோ இன்ஸ்டான்ற மாடல் தான் பார்க்க போகிறோம். ஸோ 3000 வாட்ஸ்க்கான பவர் கன்சப்ஷன் இருக்குது, 3 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது, இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் இது. ஓகே, ஸோ ஒரு நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நியான் இண்டிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சாலிட் பிளாஸ்டிக்லேயே வந்து ABS மெட்டீரியலே வந்து கொடுத்துருக்காங்க V-Guard. ஓகே, ஸோ ப்ரைஸ் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பஜாஜுக்கு ஈக்குவலாக இது வந்து கொஞ்சம் நல்ல லைஃப்ன்றது இந்த V-Guardலேயும் நல்லாவே கிடைக்கும். ஸோ ஓவரால் பேக்கேஜில் இது ஒரு நல்ல பேக்கேஜ், இதுலேயும் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 3000 வாட்ஸ், 3 லிட்டர் கெப்பாசிட்டி, எல்லாமே வந்து சிம்பிள் தான். இது 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஓகே, ஸோ ஹை கிரேட் 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ன்றது ரொம்ப வந்து பர்ஃபெக்டாலாம் இருக்காது. பட் பஜாஜ் இப்போ முன்னாடி சொன்ன பஜாஜோட இது கொஞ்சம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் வந்து கொஞ்சம் நல்லா கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட்டில் ஹேவெல்ஸ் இன்ஸ்டானியோ 3 லிட்டர் 3 கிலோவாட்ஸ் இன்ஸ்டன்ட் வாட்டர் கீசர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேவெல்ஸ் பிராண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து தெர்மோஸ்டாட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இது கண்ட்ரோலும் பண்ணிக்க முடியும். 3 கிலோவாட்ஸ் எல்லாமே வந்து சேம் தான் இருக்குது. ஸோ டிசைன் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எல்லாமே வந்து இண்டிகேஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. 304 கிரேட் உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் கொடுத்துருக்காங்க இந்த பர்டிகுலர் ஹீட்டரில். ஓகே, ஸோ 6.5 ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே சமயம் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து எல்லாமே பர்ஃபெக்ட் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். பிராண்டு உங்கள் ப்ரைஸ், ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 லிட்டரில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் போல். ஸோ நாங்கள் வந்து ஒரு 4 பேர் 3 பேர் இருக்கோம். எங்களுக்கு வந்து அதிகமாக கெப்பாசிட்டி உள்ள ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா 6 லிட்டர்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். 6 லிட்டர்ஸ் டு 10 லிட்டர் 15 லிட்டர் வாங்கிக்கலாம். உங்களோட யூசேஜை பொறுத்து இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து 3 பேருமே உடனே நீங்கள் குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு 4 பேருமே உடனே குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 15 லிட்டரில் வாங்கிக்கலாம், ஒரு 10 லிட்டரில் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும்னு நினச்சிங்கன்னா இந்த 6 லிட்டர்ஸ் வந்து போதுமானது, பட்ஜெட்லேயே இருக்கும். ஸோ ரொம்ப வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஸோ இது ஒரு 3000 ரூபாய் இருந்தது, இது ஒரு 5000 ரூபாய் இருக்குது, அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க வேண்டியது 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஒரு ரேக் ஹோல்டு தான் பார்க்க போகிறோம். இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்குது. நான் சூஸ் பண்ணது வந்து பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 6 லிட்டர்ஸ் வந்து ஹீட் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைமும் வந்து அதிகமாக எடுக்காது இந்த பர்டிகுலர் ஹீட்டரில். ஸோ ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த 6 லிட்டர்ஸில். ஓகே, ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரேக் ஹோல்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் இருக்குது, 6 லிட்டர்ஸ் வாங்க போகிறீங்கன்னா இதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ ரேக் ஹோல்டில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்காங்க மற்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் முக்கியமானது. ரேக் ஹோல்டில் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். பட் மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு பட்ஜெட்டில் இது ஓகே தான். ஓகே, ஸோ பட்ஜெட் வைஸாக பார்த்தீங்கன்னா வந்து ரேக் ஹோல்டு கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. அதோட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது இந்த வீனஸ் பிராண்ட் நல்லாயிருக்கு. வீனஸ் ஆகட்டும், ஹேவல்ஸ், அதுமாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 6200 ரூபா இருக்குது. ஸோ அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பவர் கன்சப்ஷன் 2000 வாட்ஸ் தான் இருக்குது. 1 மணி நேரம் யூஸ் பண்ணாலே வந்து 2 யூனிட் தான் வந்து பவர் செலவு பண்ண போகுது. அதே சமயம் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்குது, ISI அப்ரூவ்டு இருக்குது, ஃப்ரீ ஃப்ளெக்சிபிள் ஹோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளெக்சிபிள் ஹோஸ் இதெல்லாம் வந்து சிம்பிள் தான், இது வேறு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ இந்த வீனஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து ஹீட்டான வாட்டர் வந்து கொஞ்சம் டைம் ரொம்ப நேரம் வந்து கொஞ்சம் எடுக்கும், ஹீட் வந்து குறையிறதுக்கு. இதுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் தான் இது. ஸோ கொஞ்சம் நேரம் நீங்கள் ஹீட்டரை வந்து போட்டுட்டு ஒரு 1/2 hour 1 hourக்கு அப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீனஸில் வந்து அதுமாதிரி ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ அதுக்கான இதுவும் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேவெல்ஸ் இன்ஸ்டானியோ 6 லிட்டர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் ப்ரைஸ் பேண்ட் அதிகமாக இருக்குது, 7000 இருக்குது. இதோட கெப்பாசிட்டி நெக்ஸ்ட் வந்து பவர் கன்சப்ஷன் செலவு பண்ணுற விதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணது அதுக்காக தான். ஒரு ABS மெட்டீரியல் 304 கிரேட் உள்ள சாலிட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து கொடுத்துருக்காங்க, இன்னர் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணது அதுக்காக தான். பட் இதில் ஆஃபரும் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் சூஸ் பண்ணேன். HDFC இருந்துச்சுன்னா உங்களுக்கு HDFC டெபிட் கார்டு இருந்துச்சுன்னா 1000 ரூபாய் வந்து இப்போ ஆஃபர் பண்ணுறாங்க. யூசேஜும் வந்து நிறைய சூப்பராக இருக்கும், நல்ல மல்டி ஃபங்க்ஷன்லாம் நிறைய யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும் இந்த பர்டிகுலர் வாட்டர் கீசரில். ஓகே, ஸோ 3000 வாட்ஸ் தான் வந்து பவர் கன்சப்ஷன் இருக்குது. பட் நான் வீனஸ் சொன்னதே கொஞ்சம் நல்லாயிருக்கும், இதோட கம்பேர் பண்ண வீனஸே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் வந்து அவங்க கொடுப்பாங்க, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஹேவெல்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரினா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம லிஸ்ட்டில் 15 லிட்டருக்கான வாட்டர் கீசர் தான் பார்க்க போகிறோம். ஒரு 4 பேர்லேருந்து ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுதான் வந்து வாங்கி ஆகணும். 10 லிட்டர் இருக்குது, 10 லிட்டர் வந்து 7000 வருது, 15 லிட்டர் வந்து 7800 வருது, 25 லிட்டர் வந்து 8000 வருது. ஸோ நீங்கள் 15 லிட்டருக்கும் 25 லிட்டருக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. ஓகே,
ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. 25 ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக 25 லிட்டரே வந்து வாங்கி ஆகணும். அப்படி தான் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ ஓவராலாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உஷாவில் வந்து பார்த்தீங்கன்னா உஷா பிராண்ட் பற்றி உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். 5 ஸ்டார் ரேட்டிங் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து வாட்டர் ஹீட்டர்ஸை அவங்க பஜாஜ் ஆகட்டும், வீனஸ் ஆகட்டும், வீகார்ட் ஆகட்டும், இவங்களும் ஒரு பிராண்டு தான். உஷாவும் நல்லா கொடுத்துருப்பாங்க. ஃபேனில் மட்டும் இல்லை, மற்ற எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, இதுலேயே வந்து நல்ல ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. 20%க்கான பவர் யூட்டிலைசேஷன் வந்து கொஞ்சம் கட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க சரியாக தெரியல எனக்கு. பட் வந்து வாரண்டி நல்லா கொடுத்துருக்காங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. பவர் கன்சப்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த 15 லிட்டரில் எனக்கு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கிற ஒரு வாட்டர் ஹீட்டர் பற்றி பேசினா வீனஸ் தான் பார்க்க போகிறோம். வீனஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டும் சரி, இதோட ரேட்டிங்கும் சரி, பவர் கன்சப்ஷனும் சரி, எல்லாமே வந்து நல்லா கொடுத்துருக்க மாதிரி எனக்கு தெரியுது வீனஸ் பிராண்டில். ஓகே, ஸோ 2000 வாட்ஸ்க்கான பவர் கன்சப்ஷன் தான் இருக்குது. இதோட வந்து உஷா தர முடியாது. ஸோ இந்த 25 லிட்டரில் 3 கீசர் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். 3 வாட்டர் கீசர்ன்றது ஸோ பர்டிகுலராக வந்து நீங்கள் பட்ஜெட்டில் வாங்கணும் சரி, நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து 25 லிட்டர்ஸே வந்து நீங்கள் அதிகமாக வாங்கலாம். ஓகே, ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பஜாஜ் நியோ சக்தின்றது நல்ல ஒரு ஃபேமஸான இது 25 லிட்டரில். இப்போ சர்வீஸ் வந்து கொஞ்சம் நல்லா கொடுத்துருப்பாங்க நான் வந்து கேள்விப்பட்ட வரைக்கும். ஸோ இதில் வந்து மெட்டீரியலும் சரி ஒரு நல்ல மெட்டீரியல் தான் கொடுத்துருப்பாங்க. டெக்னாலஜி வந்து நல்ல டெக்னாலஜி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 8 bar ப்ரெஷர் வரைக்கும் வந்து சப்போர்ட் ஆகும். ப்ரொடெக்ஷன் வந்து இந்த பஜாஜில் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து வீகார்ட் விக்டோன்ற மாடல் வந்து பார்க்க போகிறோம். 25 லிட்டர் தான் இது, 7281 வருது. ஸோ இந்த பர்டிகுலரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்குது, 25 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 பார்க்கான மேக்ஸிமம் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஹை ரேஸ் பில்டிங்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதிகமாக மாடியில் வந்து குடியிருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்கும். 6.5 ப்ரெஷர், 6 ப்ரெஷர், 8 ப்ரெஷர் எல்லாமே வந்து ஓகே தான், நல்லாவே கொடுத்துருப்பாங்க. ஸோ 7681 ரூபா தான் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்ஸும் இருக்குது, ஆஃபர் லிங்க்கும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர் வந்து இன்ஸ்டண்ட்டாக டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. 1000 ரூபாய் வந்து டெபிட் கார்டு, HDFC டெபிட் கார்டுக்கான 1000 ரூபா கெப்பாசிட்டி இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க, டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன விஷயம்லாம் இருக்குது வாட்டர் ஹீட்டரில், என்னென்ன டைப் இருக்குது, எப்படி வந்து வாங்கணும், எப்படி நம்ம வீட்டில் ப்ரொடெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ அதே சமயம் உங்களுக்கு அடுத்த பட்ஜெட்டில் என்னென்ன கேஜெட்டில் வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ போடுறேன். ஓகே, ஸோ இந்த வாட்டர் கீசரோட பெஸ்ட் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். Amazon, Flipkart லிங்க் செப்பரேட்டாக கொடுத்துருப்பேன், கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சேம் ப்ரைஸ் தான் வரப்போகுது. Amazonல் நீங்கள் அப்படியே டேரெக்டாக போய் வாங்கினாலும் சேம் ப்ரைஸ் தான். ஸோ நமக்கு லிங்க்கை கிளிக் பண்ணி வாங்கினாலும் சேம் ப்ரைஸ் தான். ஓகே, ஸோ நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே டே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு நல்ல டெக் அப்டேட் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தமிழே வளர்ப்போம், அறிவோம் டெக்னாலஜி. வணக்கம்.